Hello, district. Hello, district. வணக்கம் அன்பிற்கினிய தமிழ் திரைப்பட நண்பர்களான ரசிக பெருமக்களே, இன்று சீரும் சிறப்பாக நடைபெற்றிருக்கும் கண்டபட்டி அருள்மிகு ஸ்ரீ கேட்டவரம் தரும் குடியிருப்பு காளியம்மன் கோவில் 41ஆம் ஆண்டு பூச்சை விழாவை முன்னிட்டு இன்று தினம் சிறப்பு நிகழ்ச்சியாக சென்றடமெல்லாம் வெற்றி கொடி நாட்டி வரும் தென்னகப்புகள், சென்றடமெல்லாம் தனக்கன முத்திரை வைத்து வரும் சிவகங்கை மண்ணின் மைந்தர்கள் மதி பாலா வழங்கும் நரநாட்டை கலை நிகழ்ச்சி சரியாக 7 மணி வரை நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் அண்ணகளா ரசிக பெருமக்கள் மற்றும் சுற்றுவட்டான அண்ணகளா ரசிக பெருமக்கள் அனைவரும் இங்கு அமைக்கப்பட்ட சிங்கார கலை அரங்கம் அமர்ந்து நிகழ்ச்சி அமைச்சரவையில் கட்டிகளுக்கு செல்லுமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் நடனக்கலைகள் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்ளப்படுகிறோம். நீங்கள் அனைவரும் ஆவலை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் சென்ற இடமெல்லாம் வெற்றி கொடி நாட்டி வரும் தென்னக புகழ், சென்ற இடமெல்லாம் தனக்கன முத்திரை வைத்து வரும் போட்டிக்கு போட்டி புகழ் சிவகங்கை மண்ணின் மைந்தர்கள் மதி பாலா வழங்கும் நரநாட்டை கலை நிகழ்ச்சி சரியாக 7 மணி அளவில் நடைபெற இருப்பதால் ஆங்காங்கே இருக்க மன்னர்களா ரசிக பெருமக்கள் மற்றும் சுற்றுவட்டார மன்னர்களா ரசிக பெருமக்கள் அனைவரும் இந்நிகழ்ச்சி அமைச்சரவையில் கண்டிகளுக்கு செல்லுமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாகவும் நடன கலைஞர் சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.